ஏய் என்னடா ரீல்ஸை பார்த்துக்கிருக்கேன், நாளைக்கு ஸ்கூல் லீவ் வேணும் பாரா. இந்த பார்க்குறேன் மச்சான். டேய் மச்சான், என்ன மச்சான் ஃபோனே பார்த்துட்ருக்க? மழை பெய்யுமா இருக்கலாம் மச்சான், அதான் மச்சான் நாளைக்கு ஸ்கூல் லீவ்னு பார்த்துட்ருக்கேன். மச்சான் அப்படி லீவில் என்ன மச்சான் உனக்கு கிடைக்கிது? என்ன மச்சான் லீவில் ஜாலியாக இருக்குது? இருக்கலாம் மச்சான், வெளியே போய் கிரிக்கெட் விளாடலாம். மச்சான் வீடு இருக்குது, சாப்பாடு இருக்குது, இப்படி தண்ணி இருக்குது மச்சான். ஆனால் சென்னையில் போய் பாரு மச்சான், ஒரு சாப்பாட்டுக்கு வந்து தண்ணிக்கு ஒரு கஷ்டப்பட தெரியுமா மச்சான்? மச்சான் நம்ம லீவ் விட்டோடனே ஜாலியாக வீட்டில் இருக்கோம், ஜாலியாக விளையாட போகிறோம் மச்சான். ஆனால் அவங்க அப்படியே தண்ணி கூட மச்சான் வாழ்கிறாங்க, செத்தமாக பொழைச்சமாக தெரியும் வாழ்ந்துருக்காங்க மச்சான். நம்மளாம் சொகுசாக ஜாலியாக வந்துட்டுருக்கோம், இருக்கிற கஷ்டம் தெரியாமல். கொஞ்சமாக புரிஞ்சுங்கடா டேவிரா. A few moments later. நான் மச்சான் எப்படி சொல்லிட்டு போகிறாங்க என்னடா பண்ணணும்? டே வா மச்சான். டா எனக்கு கொஞ்சம் லீவானு பாரு. டேய் நாளைக்கு லீவ் ஆகும்டா. நாளைக்கு லீவ் ஆகும்டா. டே நாளைக்கு லீவுடா.